என்ன போய் போல பீப்பல்ட்டு ஹே காய்ஸ், பார்ட் 2 வில்லேஜ் டைமிங். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஊருக்கு போனோடனே 2 வீடியோ உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் யாரும் சண்டை போட்டிருக்காங்க, அதை இக்னோர் பண்ணிவிடுங்க இந்த வாய்ஸு. மைக்கு கூட நான் எடுத்துகிட்டு வரல. ஸோ ஆயா வந்து அந்த ரூமில் வந்து சாப்பிட்னு இருக்காங்க. அவங்க வந்த உடனே ஸ்னீசிங் ப்ராங்க் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீட்டிலேருந்து நம்ம வந்து சானிடைசர் வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம், ஹேண்ட் சானிடைசர். ஸோ இதை வந்து ஒரு கப்பில் வந்து ஊற்றிட்டோம்னா இது ஓப்பன் டைப் மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து தண்ணியை சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ இதை வந்து அதை வந்து இங்கே உட்கார வச்சு டேபிள் மேலே தான் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து இன்னொரு கப்பில் வந்து ஊற்றி வச்சுட்டு வந்துடுறேன். உள்ளே போனோன்னா ஆயா வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அட இது யாரா இது சண்டை போடுறது இந்த நேரத்தில்? ஆயா வா, ஆயா இங்கே காத்தோட்டமாக இருக்குது, வாட. இங்கே தாக்குது, வா. சாத்தம் அது அதனால திறந்து விடாயா, காத்தெல்லாம் போட்டோம். வா உட்காரு, இங்கே வாங்க வா. என்னன்னு தெரியல, வயிற்றுல எச்சம் இது பண்ணால் போயிடுமா வயிறு வெளியே. ஃபோன் இதில் இதாகிடுச்சு, கீழே விழுது, அதான் காய வச்சுக்கிற வெயில கொஞ்சம். உட்காரு இங்கே உட்காருத, ஏன் தொடுப்பு போடுற? ஐயா இங்கே உட்காருத, ஐயா இங்கே உட்காரு. நான் வந்துட்டு ஒன்று சொல்லணும், வாங்க பாரு. இங்கே தான் போய்க்குது, நெகிலாகுது. நீ வெயில போய் உட்கார. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாயா? நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன் நான். ஐயோ இரும்பல் வேற வருது. பாவடெல்லாம் கட்ட மாட்டியாயா நீ? கட்டி கட்டினா பாவடெல்லாம் வரைக்கும் கூட கட்டுவாங்க. ஐயோ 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 போல இதுதான் கூட்டியா நாத்தடிக்கு. ஆயா இல்லை இது வந்துச்சாயா உள்ளேருந்து இந்த மிச்சர் ஒரே நாத்தடிக்குது. இது பஸ்லேருந்து வரக்குள்ள ஒரு பபுள் கம் வாங்கிட்டு வந்தேன். அந்த வாசனை இன்னும் ஒட்டின்னுக்குது, ப்ரஷ் பண்ணாலும் போக மாட்டேங்குது. இரும்பல் தும்பல் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த வெயில் காலத்தில். எப்படி இருக்குது பாரு காலம். யாருதா வீடு? அவங்கள்தான். நம்ம தெரியல அதுல, அதுல அவ்வளோ இதுவாகுது அந்த இது. அது ஃபோன் ரொம்ப பிரைட் ஆகுது. வருதா, நான் என்ன பண்றது? இரும்பல் வருது, தும்பல் வருது. உனக்கு தும்பலே வராது அப்படி பண்ற பின்ன? இது எங்கள் ஆயா இருந்தால் அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? இன்னும் ஆயிடுச்சுமா, ஏது ஆச்சுமா, மாத்திரை வாங்கி தருவாங்க. நீ இந்த வருஷம் வேறுபாடு பார்க்குற வேறு பாடு பார்க்குறேன். பின்ன வினோத்கலை இங்கே தான் உட்காந்துக்குவியா? நீ வினோத்கலை இங்கே தான் உட்காந்துக்குவியா? சாப்பிடுறியா? அங்கே பாரு காக்கா.
ஹை ஹை இல்லை சுற்றி சுற்றி பிளாட்டாள் சுற்றி பிளாட்டாள் என்ன சார் பீ பெல்ட்டு மூன்று பேட்டு ஹை ஆயா கொஞ்சம் சிம்பிளான ஆயா என்ன தெரியாது கொடுக்குறேன் என்ன தெரியும் என்ன சிரிச்சு நடக்குது என்னை பார்த்து சுற்றி கிடக்குறா வீடியோ கால்வா ஏன் சாப்பிட்டு போறது என்ன செய்த என்ன சோறு தான் கோழி தான் மாதிரி வரலையா அது வரல அவங்க வீட்ல இருக்குது இந்த ஆயா வந்து ரொம்ப நான்சி தூக்கி வச்சு நீ மாதிரி நின்று கிடக்குற அப்போ வாங்கி ஓடு வந்து உட்காந்து இருந்து என் மேலே தூக்குறாங்க இதே இது பார்த்தீங்கன்னா ஆயா வந்து தும்பல்னு தான் நினச்சி அங்கே வந்து போயிருக்காங்க. நம்ம வந்து அங்கேயே வந்து விடக்கூடாது, அங்கேயே போயிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். வாங்க பேன் பாருமா எனக்கு சும்மா அம்மா நம்ம தெம்பல தண்ணி இல்லையம்மா ஒரு விடுவானா ஏன்னா அது திறந்து வை தண்ணி வரது தெரியும் தொற சும்மா உனக்கு சும்மா இருந்து ஒய்சாத்தான் சும்மா ஆயா ஃபோன் வந்து இதாகிட்டுக்குதாயா, கொஞ்சம் காயிட்டோன்னு வச்சுக்கிறேன் சீரியஸா. நான் அடுத்து தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து என் மூஞ்சிலே இதுமா இன்னும் ஆங்காரா அதெல்லாம் மூஞ்சிலே மீற ஆயா மூயிரே இல்லை ஆயா. நான் இங்கே பண்ண இரும்பூர் வருது, அது இரும்பு காப்பி போயிட்டு நான் பக்கம் ஆயா இதில் உன்னை வச்சு ப்ராங்க் பண்ணாங்க பாரு கேமரா இங்கே பாரு. ஆயா ஐயோ கீழே பண்ணுறியா பண்ணுறியா இங்கே பாரு, இந்த ஸ்ப்ரே வச்சு உன்னை கலாச்சி இருந்தேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயா வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ ஆனால் நான் வந்து இரும்புறம் தான் வந்து மைண்டில் அவங்களுக்கு இருக்குது. இந்த ஸ்னீசிங் ப்ராங்க் வந்து ராங்காக ஆயிடுச்சு கைஸ். ஓகேவா, இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ லைட்டாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ ஜனங்க சுற்றி நடமாக இருந்ததுனால நம்மளால் வந்து சரியாக பேசக்கூட முடியல. ஓகேவா, நடுவில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு. சரி ஓகே, நான் பழைய மாதிரி மிக்சர் போய் சாப்பிட்றேன். இந்த ப்ராங்க் பண்ணிட்டு பாருங்கள் எப்படி போய் உட்காந்துருக்காங்க, விட்ட பயந்துக்கிறேன். அங்கேருந்து இங்கே வந்து இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. சரி ஓகே கைஸ், டாட்டா பாபாய்.